ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு மேட்ச்சில் நான் பார்த்துருப்பீங்க. ஒரு சூப்பரான மேட்ச் நடந்துச்சு. இன்றைக்கி எம்ஐ விசஸ் எஸ்ஆர்ஹெச் மேட்ச் நடக்க போகுது. இந்த மேட்ச் பற்றி ஃபுல் ப்ரெடிக்ஷனும் டேட்டாவை பற்றி நமக்கு கிடைச்ச டேட்டாவை வச்சு ஒரு ஃபுல் ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம் இன்றைக்கி. இந்த மேட்ச் ஷார்ஜாவில் நடக்க போகுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஷார்ஜாவில் நடக்கிற மேட்ச் எல்லாமே இந்த வருஷம் ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்சாக தான் நடந்திருக்கு. ஏன்னா கிரவுண்டு ரொம்ப சின்னதுனால எல்லா மேட்சுமே ஹை ஸ்கோரிங் மேட்ச். 200 ரன் டார்கெட்டை வச்சாலுமே அதேமாதிரி அடிச்சிட்ட அளவுக்கு ஒரு ஹை ஸ்கோரிங் மேட்ச் நடந்திருக்கு. ஸோ இந்த மேட்ச்சில் நீங்கள் யாரை எடுக்கணும், பவுலர்ஸ் நிறைய எடுக்கணும். மறக்காமல் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒவ்வொரு டீமாக பார்த்துருவோம். முதல்ல மும்பை இந்தியன்ஸ் பார்த்துக்கலாம். மும்பை இந்தியன்ஸோட டாப் 4 பேட்ஸ்மேன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, குவிண்டன் டிகாக், கிரண் பொலார்ட், ஹர்திக் பாண்டியா. ஓகே, முதல்ல ரோஹித் சர்மா வச்சு பார்த்துக்கலாம். எஸ்ஆர்ஹெச்சுக்கு இதில் ஒரு நல்ல ஒரு ரெக்கார்டு வச்சுருக்கிற ஒரு மும்பை இந்தியன்ஸ் பிளேயர்னு கேட்டிங்கன்னா செகண்ட் பிளேயர். முதல்ல கிரண் பொலார்ட் நல்ல ஒரு ரெக்கார்டு வச்சுருக்காரு. ரெண்டாவது பிளேயர் ரோஹித் சர்மா தான். ஸோ ரோஹித் சர்மா இந்த டீமில் நீங்கள் பயப்படாமல் எடுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக ரீசன்ட் ஃபார்முக்கும் இந்த மேட்ச்சில் இருக்கிற ரெக்கார்ட்ஸுக்கும் இந்த மேட்ச் அதுமட்டும் இந்த வென்யூக்கும் கண்டிப்பாக ஒரு பெரிய ஸ்கோர் அடிக்கிற அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்கிற ஒரு பேட்ஸ்மேன். ஸோ ரோஹித் சர்மா எடுக்கலாம். ரெண்டாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரண் பொலார்ட். அவர் இதுவரை திணறின ஒரே எஸ்ஆர்ஹெச் பவுலர் புவனேஸ்வர் குமார். 6 இன்னிங்ஸில் 3 தடவை அவுட் ஆகிருக்காரு. ஸோ கிரண் பொலார்ட் புவனேஸ்வர் குமார் கிட்ட மட்டும்தான் அவுட் ஆகிருக்காரு. வேறு மற்ற எஸ்ஆர்ஹெச் பவுலர்கிட்ட நல்ல ஒரு ரெக்கார்ட் தான் வச்சுருக்காரு. பட் புவனேஸ்வர் குமார் இந்த மேட்ச்சில் விளையாடுவாரா என்னன்னு சொல்லிட்டு இதுவரை முடிவு ஆகலை. அவர் போன மேட்ச்சில் ஒரு சின்ன ஒரு இன்ஜுரி. ஓகே, அப்புறமேட்டு நம்ம யாரை பார்க்க போகிறோன்னா ஹர்திக் பாண்டியா. ஹர்திக் பாண்டியா ரஷித் கான்க்கு ஒரு இன்னிங்ஸில் மட்டும்தான் 4 இன்னிங்ஸில் 2 தடவை அவுட் ஆகிருக்காரு. மற்றபடி ஹர்திக் பாண்டியா இந்த கிரவுண்டில் நல்ல ஒரு டீசென்ட் ஹிட்டர் தான். ஸோ ஹர்திக் பாண்டியாவும் நீங்கள் எடுக்கலாம். 4 பெஸ்ட் பிளேயர்ஸுமே நல்ல ஒரு ரெக்கார்ட் வச்சுருக்காங்க மும்பை இந்தியன்ஸில். ஓகே, அடுத்தது நம்ம யாரை பார்க்க போகிறோம்னா ஹைதராபாத் டீமை பொறுத்த வரைக்கும் எல்லா பிளேயர்ஸுமே மும்பைக்கு எதிராக நல்ல ஒரு இது வச்சுருக்காங்க. டேவிட் வார்னராக இருக்கட்டும், ஜானி பெர்ஸ்டோ பற்றி நான் பேசுகிறேன். இல்லை, ஜானி பெர்ஸ்டோ ஜஸ்ட் 1 வருஷம் தான் ஆகுது ஹைதராபாத் டீமுக்கு. ஐபிஎல் விளையாடி 1 வருஷம் தான் ஆகுது. ஸோ அவரை பற்றி நான் பேசலை. கேன் வில்லியம்சன், டேவிட் வார்னர், மனிஷ் பாண்டே 3 பேரையும் பற்றி பேசுகிறேன். கேன் வில்லியம்சனையும் டேவிட் வார்னரும் கண்ணை மூடிட்டு நீங்கள் டீமில் எடுக்கலாம். பட் மனிஷ் பாண்டே ஒரு ஸ்லைடு மட்டும் இருக்குது அவருக்கு. என்னதுன்னா ரஷித் கான் கிட்ட மனிஷ் பாண்டே கொஞ்சம் தண்ணி இருக்கார். ஹர்திக் பாண்டியா கிட்ட 5 இன்னிங்ஸில் 2 தடவை அவுட் ஆயிருக்கு. ஓகே, இப்போ இந்த மேட்ச்சில் யார் கேப்டன் வைஸ் கேப்டனாக போடலாம்? நம்ம நடந்த எல்லா மேட்சுமே ஹை ஸ்கோரிங் மேட்சாக இருக்கிறனால இந்த பிட்ச் நல்ல பேட்ஸ்மேன்ஸுக்கு உதவுற ஒரு பிட்ச். ஸோ பிக் ஹிட்டர்ஸ் 2 டீம்லேயும் பெரிய ஆள் இருக்காங்க. டேவிட் வார்னர், கிரண் பொலார்ட், ஹர்திக் பாண்டியா, ஜானி பெர்ஸ்டோ, இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் இருக்கிறதுனால பிக் ஹிட்டர்ஸ் கிட்ட தான் போகணும். ஸோ நீங்கள் வைஸ் கேப்டன் 2 பேரையுமே பேட்ஸ்மேன்ஸாக வைக்கிறது ரொம்ப நல்லது. நேற்றுக்கிட்ட மேட்ச்சில் கூட பார்த்தோம், பிருத்வி ஷா, ஐயர் 2 பேரும் பயங்கரமாக அடித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இயான் மோர்கன் ஒரு சூப்பரான ஒரு மேட்ச், ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக போச்சு போன மேட்ச். இந்த மேட்ச் அந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ பேட்ஸ்மேன்ஸை தான் நீங்கள் அதிகமாக எடுக்கணும். அப்போ தான் உங்களோட வின்னிங் சான்சஸ் அதிகமாகும். ஸோ யாரை எடுக்கலாம்? நான் உங்களுக்கு 2-3 ஆப்ஷன்ஸ் தரேன். அதில் யார் எடுக்க வேண்டியது உங்களோட விருப்பம். ஏன்னா ப்ரெடிக்ஷன் எங்களோட டேட்டா வச்சு சொல்ல முடியும். பட் ப்ரெடிக்ஷன் நீங்கள் பண்ணணும். யார் எடுக்கலான்னு கேட்டிங்கன்னா பொலார்ட், ஹர்திக் பாண்டியா கண்டிப்பாக 2 பேர்த்தில் ஒரு ஆள் வேணும். ஏன்னா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு 6 அடிக்கணும்னா அவங்க 2 பேரால் கண்டிப்பாக முடியும். டேவிட் வார்னர், பேர்ஸ்டோ கன்சிஸ்டண்ட்டாக விளாட மாட்டார். பட் கேன் வில்லியம்சன் கன்சிஸ்டண்ட்டாக அவுட் ஆகாமல் விளையாடுவார். ஸோ கேன் வில்லியம்சன் கிட்டே கண்டிப்பாக போகலாம். டேவிட் வார்னர் கிட்டே கண்டிப்பாக போகலாம். ரோஹித் சர்மா டீசன்ட் நல்ல ஃபார்மில் இருக்கிறனால அவர்கிட்டையும் போகலாம். ஸோ இதான் பேட்ஸ்மேன்ஸ் வைஸ் கேப்டனோட என்னோடய சாய்ஸ். இதில் யார் நீங்கள் வேணுமோ அவங்கள முடிவு பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த மேட்ச்சில் யார் கேப்டன் வைஸ் கேப்டனாக செலக்ட் பண்ணுவீங்கன்னு நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் யார் ஜெயிப்பானுங்கிறது கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் செய்கிற ப்ரெடிக்ஷன் கரெக்டாக இருந்துச்சுன்னா, நீங்கள் போகிற கமெண்ட் கரெக்டாக இருந்துச்சுன்னா ப்ரெடிக்ஷன், நீங்கள் எங்கள் டீமோட நாமினி, இந்த சேனலோட கிவ்அவே நாமினியாக செலக்ட் ஆகிற வாய்ப்பு இருக்குது. செலக்ட் ஆகிடுவீங்க. ஸோ யாரெல்லாம் என்னெல்லாம் உங்களோட ப்ரெடிக்ஷன்ஸை கமெண்ட்டில் போட்டு கிவ்அவேக்கு ரெடி ஆகுங்க.